இன்னொன்னு அதுதான்டா சிவகாமி. என்னம்மா தண்ணி பொம்பளை புள்ளைய தண்ணி தூக்கி பழச்சு. பொம்பளைனா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இலக்கமா. பொம்பளைங்க பொளப்பலாம், நீங்க செஞ்சா குழப்பலாம். பொம்பளைனா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இலக்கமா. பொம்பளைங்க பொளப்பலாம், நீங்க செஞ்சா குழப்பலாம். பதால பாத்து உனக்குல அழகிய அத்தாடி ஆத்து வலே வலே. ஆட்டத்திலே சிவகாமி சிங்கமாடா, அடி தங்கமாடா. ஆட்டத்திலே சிவகாமி சிங்கமாடா, அடி தங்கமாடா. ஆடினியோ சின்னடடா, அட மோதினியோ பக்கடடா. ஆட்டத்திலே சிவகாமி செல்லம். என்ன பண்ண போறாங்க? என்ன பங்காளி அடிவட்டு ஓட்டு பங்காளி இரு பங்காளி. ஏண்டா திருச்சி சோழமண்டலம் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவன் இவளா? ஏண்டா அவளை மிஞ்சிக்க இன்னைக்கு எந்த டான்ஸ் இல்லடா. இது முடியாது. இது பண்றது பெரிய விஷயமா? முடியாதுங்கிற. முடியாது. என்ன வேணா நடக்கட்டும், மறுபடியும் சந்தோஷமா இருப்பேன். நீ யார்கிட்ட வேணாலும் போயிரு. இந்த குளுகாசை கட்டுறதுக்கு நான் எவ்வளவு குளுக்கோஸ் ஆக வேண்டியிருக்கு பத்தியா? இதை வாங்கிட்டு போய் அவங்க உடம்பத்துல உழ வச்சு மசில புடுங்குனாங்க. யார் தர்மம் பண்றது? என்ன வேணா நடக்கணும். சரி இது ஓகே. அடுத்து ஏறா டேபிள ஏழு இப்போ யாரவன் போணும் போணும் போப்போ. ஐயோ அவ என்னன்னா ஏதுல தான் ஏறுறா, நீ என்னன்னா ஏதுல தான் ஏறுற. அதான் நான் ஒரு ஏறி ஏறி பொழுது முடிய மாத்துக்க. இவங்க நாடு நடத்துற மாதிரி எனக்கு தெரியல. வேற நோக்கத்துல எல்லாரும் வந்திருக்காங்க. நான் கேட்கிறேன். மிகவும் இருப்பா மிகவும் சிறப்பாக ஆடிய மாப்பிள்ளை மகன் தம்பி சிறப்பாக ஆடிய தம்பி அவர்களுக்கு பப்புன் சார்பாக நன்றி. அதே போல் வந்திருக்கும் திருச்சி மாவட்டம் சொல்ல மாட்டேன், இவ்வளவு அசைக்க எவனும் இல்லை. ஆனால் மிகவும் சிறப்பு சிறப்பு, ரெண்டு பேரும் சிறப்பு. சிவகாமி சூப்பர் டான்ஸு. நன்றிகள் வணக்கம். ஏன்னா அண்ணன் ஆடிக்கிட்டே இருக்கலாம். அடுத்ததால சரியா வெளியே விடணும். அதனால உங்களை பார்த்த உடனே காதல் பண்ணுங்க. என்னோட காதல் சொல்லுங்க. என்னோட காதல் எப்படி காதல் தம்பியை போயிட்டாங்க கிளம்பிட்டாங்க. உங்க பேர் என்ன? இன்னும் 2 நேரம் அடிச்சிருந்தாங்க. வேகமா போறீங்க என்ன முடிச்சிட்டாங்க அவ்வளவுதான். என்ன பண்ண போறாங்க தெரியல. என்னோட காதல் எப்படி கிடக்கு புள்ளையில வெயிட் போறாங்க. புனைங்கோ என்னோட காதல் சேலையில வீடு கட்டவா வேண்டு குவிக்க வேண்டு குவிக்கவா சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க முக்குத்தியும் மின்னல் ஒரு தீபம் வச்சு வைத்து போட முக்கிய வெக்கம் ஒரு வண்ண கோலம் முண்டு போட துணை நானிடம் அள்ளி கொடுக்க சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க ஜன்னல்
வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க ஒளித்து வைத்தலாகுமோ காற்று மழை சாரலிலே நனைய விட்டால் நியாயமா ரசிக்க வந்த ரசிகனே விழிகளை மூடாதே விழிய மூட போதிலும் விழல்களாலே தேடாதே சேலையில வீடு கட்டவா சேர்ந்து ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன் அதனால் நானடி பணியிலும் ஏற்கிறேன் மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன் அதனால் நானடி பணியிலும் ஏற்கிறேன் செவ்விடலின் ஓரங்களே தீர்த்தம் என்று ஆனது செவ்விடலின் ஈழமே தீர்த்தம் என்று தோணுது கால நேரம் என்பது காதலில் இல்லையா காமதேவ கோயிலில் கடிகாரங்கள் தேவையா சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க மின்னல் அது நீளம் வெட்டி வைத்து போக சொக்கு என்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட உன்னை நான் என்னிடம் அள்ளி கொடுக்க சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க ஆமா ஏன் காதல் எப்படி தெரியுங்களா இருக்கு ஏங்க கொழுந்து ஏ கருவாப்பேல லைட் ஏக்கோ வச்சு சார் போயிடி கருவாயா நல்லா ஏத்துற கருவாயாவா அப்புறமா வைங்க கொஞ்சம் அப்பதான் வைங்க ஆமா ஆமா ஆலோ பாடும் தென்றலே ஆகாயில் தேடும் திங்களே வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா சின்ன சின்ன கண்ணங்களி உண்ணுகின்ற தென்னெடுக்கவா ஆகாயம் தேடும் திங்களே வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா சின்ன சின்ன கண்ணங்களி உண்ணுகின்ற தென்னெடுக்கவா ஆகாயம் தேடும் திங்களே சுற்று விரல் சூடு பட்டு வங்கக்கடல் காய்வதில்லை வீசும் புயல் காற்றடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை சந்திரனை போல எங்கு சூரியனும் தேய்வதில்லை மானிடரை போல என்றும் காதல் என்றும் ஆய்வதில்லை நேச மனம் தேர்ந்திருக்க காசு பணம் தேவையில்லை பேசுகின்ற பேதம் எல்லாம் காதல் என்று பாடலா இது கூடவா பாடலா இது கூடவா பாடலா நான் தேடும் திங்களே
பொன்னை அள்ளி நான் கொடுக்க என்னிடமும் ஏதுமில்லை. என்னை அள்ளி நான் கொடுக்க உன்னுடைய கைகளிலே நேசமனம் சேர்ந்திருக்கு. காசு பணம் தேவையில்லை. பேசுகின்ற பேதமெல்லாம் காதல் என்று பார்த்தது. வாழலா கூடவா, வாழலா கூடவா, நாளலா நான் சூடும் ஆகாயம் தேடும் திங்களே. வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களி உன்னை இந்த தென்னெடுக்கவா. பாடும் தெங்களே கண்ணே, கைத்தட்டி அன்பளுக்கு நன்றி வணக்கம். என் கட்டி கரும்பி, என் கண்ணா குயிலே, என் கள்ளச்சியே, என்ன நெட்டையா இருந்தவள் திருதவள் குட்டையா இருக்கிறாள். நாங்க உங்களுக்கு பணியிரும். என்னடி நீளமாக இருந்த உன் கூந்தல் என்னடா பொண்ணு போய் மலை குரங்கு நிக்குது. அண்ணே என்ன ஒரு பொம்பளை பிள்ளை நினைச்சு எங்கனே அவள் பறந்து போனாலே, உன்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போது கல்களிலிருந்து கவர்ந்து போனாலே. அவள் எனக்கா எனக்கு தான் போனதா, உனக்கு போலக்கல. எனக்கா பொண்டாட்டி இல்லாம நீ தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டியா ராஜா. இதுவே பொண்டாட்டியா இருந்தானே. அண்ணே உண்மையிலே சொல்றேனே, காதலிக்குனே வர்றவன் சொல்றேன் சரி, நம்ம வாழ்க்கையில நம்ப வேண்டியது ஒரே ஒரு பெண்களை தான். கூட பிறந்த அக்கா தங்கச்சியவோ, கட்டிக்கிட்டு வர போற பொண்டாட்டியவோ, இல்ல காதலிக்கிறேன்னு வர்றா பத்தியா, அவள் நம்ப கூடாது. ஏன் சொல்ல வரேன்னா, காதலிக்கிறேன்னு வர்றவன் நம்மள்ட்ட இருந்து கழட்டிக்கிட்டு போவதான் பாப்பா. கல்யாணம் பண்ணி வர என்ன பண்ணுவா, நமக்கு ஒரு புள்ள இருக்கிற வரைக்கும் தான் நம்ம பேச்ச கேப்பா. புள்ள வந்து என்னைக்கு அவன் சம்பாதிக்கிறான்னு அண்ணன் வந்து அவன் பேச்ச தான் கேப்பா. நம்மள டீல்ல விட்டுருவா. கூட பிறந்த அக்கா தான் சொல்லுவாங்க, எங்க அண்ணன் மாதிரி ஆகாது, என் தம்பி மாதிரி ஆகாதுன்னு. புருஷன் வர வரைக்கும் புருஷன் வந்து அது வாட்டுக்கு அவன் முன்னாடி போயிடும். கடைசி வரைக்கும் நம்மளுக்கா இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னு கேட்டா, நம்மளை 10 மாசம் எடுத்து அந்த தாய் மட்டும்தான். அந்த தாய்க்கு நிகர் வேற யாருமே இல்லை என்று சொல்லிக்கொண்டு, எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இன்னைக்கும் நான் நாடகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனேன்னா என் வயிற்ற தடவி பார்த்து சாப்பாடு போறது யாருன்னு கேட்டியா, என்னை பெத்த தாய் தான். இதே நாளைக்கு எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு புள்ள குட்டின்னு ஆச்சுன்னா என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, பையெல்லாம் தடவி பார்க்க மாட்டா, பாக்கெட் தடவி பாப்பா எவ்வளவு பணம் கொண்டு இருக்கா, எவ்வளவு கட்டி போட்டிருக்கான்னு. அதனால அந்த தாயோட பெருமையை பற்றி